Hello friends, welcome to இது நம்ம சமையலறை. இன்னைக்கு நம்ம சமையலறையில ரொம்ப கிறிஸ்பியான டேஸ்டான முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை Subscribe பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா Subscribe பண்ணிடுங்க. கூட இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிடுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் முறுக்கு செய்யறதுக்கு 4 கப் குண்டு பச்சரிசி எடுத்துர்க்கேன். இத நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊறலாம் வைக்க வேணாம். உடனே தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு வெயில்ல நல்லா காய வச்சு முறுமுறுன்னு எடுத்துக்கணும். இப்போ அதே கப்பால 1 கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கணும். எந்த கப்பால அரிசி எடுக்கறோமோ அதே கப்பால 1 கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கணும். இந்த உளுந்தை ஒரு கடாயில சேர்த்துட்டு பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வச்சு வறுத்த கூடாது. மிதமான தீயில வச்சு பொறுமையா வறுத்து பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கணும். சீக்கிரமா சவரணும்ங்கிறதுக்காக ஹை ஃப்ளேம்ல வச்சு சீக்கிரமா வறுத்து எடுத்துற கூடாது. மிதமான தீயில வச்சு பொறுமையா வறுத்து எடுக்கணும். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப டார்க்காவும் ஆக்கிட கூடாது, ரொம்ப லைட்டா பொரிச்சிட கூடாது. பொன்னிறமா வறுத்து எடுத்துட்டு ஒரு பாத்திரத்துல கொட்டி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணும். உளுந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அரிசியோட சேர்த்துட்டு ரைஸ் மில்ல கொடுத்து நல்லா நைஸா அரைச்சி வாங்கிக்கணும். ரைஸ் மில்ல அரைக்கும் போது கவனமா அரைக்கணும். கோதுமை அரைச்ச மிஷின்ல அரைச்சிட கூடாது. அரிசி அரைச்ச மிஷின்ல தான் அரைக்கணும். இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கிளறி விட்டு நல்லா ஆற வச்சிட்டு சலிச்சு எடுத்துக்கணும். சின்ன பாத்திரமா இருந்துச்சுன்னா ஒரு மரவில கொட்டி நல்லா ஆற வச்சு சலிச்சு எடுத்துக்கணும். இதை நம்ம ஒரு ஏர்டைட் பாக்ஸ்ல போட்டு வச்சிட்டோம்னா நம்ம எப்போ வேணாலும் புதுசா முறுக்கு கொஞ்சமா சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச மாவுலேருந்து பாதி அளவு மாவு தான் எடுத்திருக்கேன் நான். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இதோட கருப்பு எள்ளு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு சின்ன கடாயில 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து லைட்டா உருக்கி ஹீட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த முறுக்குக்கு நெய் தான் உருக்கி சேர்க்கணும்னு இல்லை, பட்டர் கூட மெல்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பொரிக்க வைக்கிற எண்ணெயை கூட சூடாக இருக்கும் போது அதுலேருந்து ஒரு குழிக்கரண்டி எடுத்து கூட இந்த மாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா முறுக்கு பொறன்னு இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம சேர்க்குறது. இந்த மாதிரி நெய் நல்லா உருகி ஹீட் ஆனதுக்கு அப்புறமா இதை டைரெக்டாக இந்த மாவில் ஆட் பண்ணிடணும். நெய் சேர்க்கறதுனால முறுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் சேர்த்துட்டு இது நல்லா எல்லா சைடும் இந்த நெய் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம நெய்யை ஹீட்டாக மாவில் ஊற்றி இருக்கனால அங்கங்கே கெட்டியாக இருக்கும். அதை கையால் நல்லா மேஷ் பண்ணி உடச்சி விட்டுடணும். இந்த மாதிரி கட்டிகள்லாம் நல்லா உடச்சி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது மிஷினில் அரைச்சிருக்கிற மாவுங்கிறதுனால உங்களுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படும். 3லேருந்து 4 கிளாஸ் வரைக்கும் தண்ணி தேவைப்படும். அதனால் தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு நீங்கள் கரெக்டான பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்தால் தான் நம்ம உரலில் வச்சு மாவு பிழியும் போது ஈஸியாக இருக்கும். முறுக்கு ஹார்ட் ஆகாமல் இருக்கும். இந்த பக்குவத்தில் மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம கைகளில் எடுத்து பார்க்கும்போது இப்படி விரலை வச்சு அமுக்கும் போது ரொம்ப சாஃப்டாக இருக்கணும் மாவு. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி உரல்லையும் எண்ணெய் தடவி வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு முறுக்கு பிழியும் போது ஈஸியாக இருக்கும். உரல்லையும் அதிகமாக மாவு ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி எல்லா சைடும் எண்ணெய் தடவி வச்சுக்கணும். அடுத்தது கடாயில் ஆயில் ஊற்றி ஹீட் பண்ணிக்கணும். நம்ம ஆயில் ஹீட் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து முறுக்கு சுட்டு முடிக்கிற வரைக்கும் ஒரே மாதிரி தீயில தான் வச்சுக்கணும். அதிகப்படுத்தி கூட்டி குறைக்கக்கூடாது. ஒரே மாதிரி தீயில வச்சு முறுக்கு சுட்டு எடுக்கணும். இப்போது உரலில் கொஞ்சமாக மாவு வச்சுக்கிறேன். ரொம்ப அதிகமாக மாவு வச்சிடக்கூடாது. அதிகமாக வச்சுட்டா முறுக்கு பிழியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். 3/4 அளவு வரைக்கும் மாவு வச்சா போதும். இப்போது இந்த ஜல்லிக்கரண்டியில் முறுக்கை பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். ரொம்ப கனமாக மொத்தமாக முறுக்கு பிழிஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி 2 சுற்று சுற்றிட்டு கையால் லைட்டாக எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஷேப்பில் முறுக்கு கிடச்சிடும். இந்த மாதிரி எல்லா முறுக்கையும் ரெடி பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதை டைரெக்டாக நம்ம ஆயிலில் கொட்டிடலாம். இப்போது ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம இந்த முறுக்கை அப்படியே எண்ணெயில் லைட்டாக வச்சுட்டு இப்படி திருப்பி விட்டோன்னா உங்களுக்கு விழுந்துடும்.
அவ்வளோதான். நீங்கள் இந்த மாதிரி கரண்டியில் முறுக்கு பிழிஞ்சிட்டு கூட எண்ணெயில் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாகவும் எண்ணெயில் முறுக்கை பிழிஞ்சு விடலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி டைரெக்டாக எண்ணெயிலையும் முறுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா முறுக்கியும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கணும். ஒரு சைடு சவந்ததுக்கு அப்புறமா இன்னொன்று சைடும் பிரட்டி விட்டு பொரிய வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப டார்க்காக பொரிச்சிடக்கூடாது, பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கணும். நம்ம எண்ணெயிலேருந்து ஃபில்டர் பண்ணினதுக்கு அப்புறமும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி சலசலப்பெலாம் அடங்கினதுக்கு அப்புறமா எண்ணெயை ஃபில்டர் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி பெரிய முறுக்காவும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். உரலில் வைக்கிற ஃபுல் மாவையும் இப்படி சுற்றி சுற்றி நல்லா பெரிய முறுக்காவும் பிழிஞ்சு எடுத்துலாம். இது கொஞ்சம் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஒரு பக்கம் செவந்தோன்னே இன்னொன்று சைடம் பிரட்டி விட்டுட்டு எண்ணெயோட சலசலப்பெலாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நின்றதுக்கு அப்புறமா எண்ணெயை ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் முறுக்கு உங்களுக்கு உள்ளாரையும் கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப அடுப்பை வேகமாக வச்சு பொரிச்சிடக்கூடாது, மிதமான தீயில் வச்சு பொரிச்சு எடுக்கணும். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் பொரிச்சு எடுத்துடணும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா கிறிஸ்பியான முறுக்கு வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் இதே மாதிரியே ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.